ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குற்றாலம், தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குற்றாலம் பார்த்துட்ருக்கீங்க. நான் ஆல்ரெடி குற்றாலம் போயிருக்கேங்க. அந்த டைமுக்கு வந்து தண்ணியே இல்லை, லைட்டாக தான் இருந்தது. இந்த முறை ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி இருந்ததுங்க. ஜென்ட்ஸ் சைடு வந்து அதிகமாக தண்ணி கொட்டிகிட்டு இருந்தது, லேடிஸ் சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருந்தது. க்யூ வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. க்யூவில் நின்று தான் குளிச்சுட்டு வரணும். லேடிஸ் க்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. சம்மர் ஹாலிடேஸுங்கிறதால ஓவராக க்ரௌடு இருந்ததுங்க. நாங்கள் போனது வீக்கெண்டு, இன்னும் அதிகமாக க்ரௌடு இருந்தது. இந்த அளவுக்கு க்ரௌடு நான் பார்த்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ க்ரௌடு. லேடிஸ் க்யூ வந்து அதிகமாக இருந்ததால் 1.5 hour ஆச்சுங்க ஃபால் கிட்ட போகிறதுக்கு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குற்றாலம் ஆல்ரெடி போனவங்க, என்ஜாய் பண்ணவங்க ஓகே, பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேங்க. பக்கத்தில் இருந்து லாஸ்ட்டு முடிகிற வரை கவர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாருங்கள், ஜாலியாக விளையாடிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, நிறைய மங்கீஸ் வந்து விளையாடிட்டுருக்கு. லேடி போலீஸ் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். 4 பேர் இருந்தாங்க. பால் கிட்ட 2 பேர், சைடில் 2 பேர் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.